Dear students and friends, in this lecture I will be discussing about the drugs used for the treatment of cough. காஃபுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மருந்துகள் என்னன்னா, அது மட்டும் இல்லாம மியூக்கோலைட்டிக் அப்படிங்கிற ஒரு சாப்டரையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வாட் இஸ் மீன் பை காஃப்? இருமல் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ். இந்த ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ் எதனாலன்னா, for expulsion of the respiratory secretions and foreign particles from air passages. ஏர் பேசேஜில் அதிகமாக அக்குமுலேட் ஆகியிருக்கக்கூடிய ரெஸ்பிரேட்டரி செக்ரீஷன்ஸையும் ஃபாரின் பார்ட்டிகல்ஸையும் வெளியில் கொண்டு வரக்கூடிய ஒரு ரிஃப்ளெக்ஸ் மெக்கானிசம் தான் காஃபு. இந்த காஃப் வந்து ஸ்டிமுலேஷன் ஆஃப் தி மெக்கனோ ரிசப்டார்ஸ் ஆர் கீமோ ரிசப்டார்ஸ். ரிசப்டார்ஸ் எங்கே இருக்குன்னா, இட் மே பி இன் தி த்ரோட் or in the respiratory passages and stretch receptors in the lungs. ஸோ இந்த ரிசப்டர்ஸ் ஸ்டிமுலேட் ஆகிறது மூலமாக வரக்கூடிய ஒரு ப்ரொடெக்டிவ் ரிஃப்ளெக்ஸ் தான் இந்த இருமல் அப்படின்னு சொல்லக்கூடிய காஃப். இந்த காஃப் வந்து நம்ம ரெண்டு விதமாக டிவைட் பண்ணலாம். ஒன்று வந்து நான் ப்ரொடக்டிவ் காஃப். நான் ப்ரொடக்டிவ் காஃப்னா அதை வந்து நம்ம சப்ரஸ் பண்ணணும் பை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தி காஃப் சப்ரசன்ட். வேறஸ் ப்ரொடக்டிவ் காஃப் அப்படிங்கிறது என்னன்னா, இட் இஸ் டியூ டு எக்ஸசிவ் ஸ்போட்டம் இன் தி ஏர்வே. அப்போ அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஸ்போட்டத்தை நம்ம என்ன பண்ணணும், வி ஹாவ் டு கிளியர் தி ஏர்வே பை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் எக்ஸ்பெக்டோரண்ட். நான் ப்ரொடக்டிவ் காஃபுக்கு வந்து நம்ம காஃபை சப்ரஸ் பண்ணணும், ப்ரொடக்டிவ் காஃபுக்கு வந்து ஏர்வேவை கிளியர் பண்ணணும். எப்படி? பை அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் சம் எக்ஸ்பெக்டோரண்ட். மோஸ்ட் ஆஃப் த டைம் பார்த்தீங்கன்னா காஃப் வந்து ஒரு பெனிஃபிஷியல் ரியாக்ஷனாக இருக்கலாம். இப்போ பெனிஃபிஷியல் ரியாக்ஷன் எதுக்குன்னா, இட் கேன் பி யூஸ்டு டு ரிமூவ் எக்ஸசிவ் செக்ரீஷன்ஸ் இன் தி ரெஸ்பிரேட்டரி பேசேஜஸ். இது இல்லாமல் பொட்டன்ஷியலி ஹார்ம்ஃபுல் ஃபாரின் சப்ஸ்டன்சஸ் எதுவும் இருந்ததுனாலும் அதையும் நம்ம வெளியில் கொண்டு வந்துடலாம். சம் சுச்சுவேஷன்ஸில் வந்து காஃபிங் வந்து ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து ஹெர்னியா சர்ஜரி பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம காஃபிங் பண்ணோம்னா அது சில ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விடும். ஸோ திஸ் இஸ் டைப்ஸ் ஆஃப் காஃப். வாட் இஸ் த ரீசன்ஸ் ஃபார் காஃப்? என்ன காரணங்களால் காஃப் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பர் அண்ட் லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து கிராம் பாசிட்டிவ் மைக்ரோ ஆர்கனிசம் மூலமாக வரும் இல்லையா? அப்போ அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனும் இல்லை லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சைனசைட்டிஸ் ரைனைட்டிஸில் நம்ம விடக்கூடிய போஸ்ட் நேசல் ட்ரிப் இருக்கு இல்லையா, அதனால் வரலாம். க்ரானிக் ப்ராங்கைட்டிஸ், தட் இஸ் டியூ டு ஸ்மோக்கிங். அந்த செயின் ஸ்மோக்கர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு காஃப் வரலாம். இது இல்லாமல் ஆஸ்மாவால் காஃப் வரலாம், பல்மனரி டியூபர்குலோசிஸ்னால காஃப் வரலாம். அதாவது இடைவிடாத இருமல்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது. இட் சம்டைம்ஸ் gastrointestinal reflux diseases like reflux esophagitis, அந்த மாதிரி டிசீஸில் கூட காஃப் இருக்கலாம். இது இல்லாமல் நம்ம அட்மினிஸ்டர் பண்ணக்கூடிய சில ட்ரக்ஸு, ஃபார் எக்ஸாம்பிள் ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ், ஹைப்பர் டென்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஏசிஇ இன்ஹிபிட்டார்ஸ், கேப்டாப்ரில், அயோடைடு, இந்த மாதிரி மருந்து கூட காஃப் வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம். நம்ம என்ன ட்ரக்ஸ் யூஸ் பண்ண போகிறோம் பார்ப்போம். காஃபுக்கு ஃபஸ்ட்டு வந்து பேரஞ்சியல் டெமுல்சன்ட். பேரஞ்சியல் டெமுல்சன்ட் அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து தே ப்ரொவைட் ஏ ப்ரொடெக்டிவ் கோட்டிங் ஓவர் தி சென்சரி ரிசப்டார்ஸ் ஆஃப் தி பேரிங்ஸ். பேரிங்ஸில் இருக்கக்கூடிய சென்சரி ரிசப்டாரில் ஒரு ஒரு கோட்டிங்கை ப்ரொவைட் பண்ணும். அது பேர் வந்து சூத்தனிங் எஃபெக்ட்னு சொல்லலாம். தட் இஸ் கால்டு டெமுல்சன்ட். எக்ஸாம்பிள் வந்து நம்ம காஃப் ட்ராப்ஸ் இருக்குல்ல, விக்ஸு காஃப் ட்ராப்ஸு, ஸ்ட்ரெப்சில்ஸு, அந்த மாதிரி லொசேஞ்சஸ் காஃப் ட்ராப்ஸு, அப்புறம் லிங்டஸ், கிளைசரின் அண்டு லிக்கரைஸ், அதிமதுரம் சொல்லக்கூடிய லிக்கரைஸ். எக்ஸ்பெக்டரண்ட் இருக்கு பாருங்க, இது வந்து இந்த ப்ரொடக்டிவ் காஃப்னு சொல்கிறோம்ல, எக்ஸஸாக ஸ்பூட்டம் அக்குமுலேட் ஆகிருக்கிறப்ப அந்த ஸ்புட்டத்தை வந்து லிக்விஃபை பண்ணி அதை நம்ம வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியதான் எக்ஸ்பெக்டோரண்ட். தி இன்க்ரீசஸ் செக்ரீஷன்ஸ்
அதனால் வந்து இது செக்ரீஷன் என்ஹான்சர்ஸ்னு சொல்லலாம். உதாரணமாக சோடியம் சிட்ரேட்டு, பொட்டாசியம் சிட்ரேட்டு, பொட்டாசியம் அயோடைடு, குயாஃபெனசின், பசாக்கா, அதாவது இந்த ஆடதோட வேசிக்கால் வரக்கூடிய பசாக்கா, அம்மோனியம் குளோரைடு, இதெல்லாம் எக்ஸ்பெக்டரண்ட். இது இல்லாமல் ஸ்போட்டத்தோட விஸ்காசிட்டியை கம்மி பண்ணக்கூடிய ட்ரக்ஸு. ஸ்போட்டம் வந்து ரொம்ப விஸ்கஸாக இருந்ததுன்னா அதை நம்ம வெளியில் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும், கட்டியாக இருக்கக்கூடிய ஸ்போட்டத்தை வந்து நம்ம லிக்விஃபை பண்ணணும். That means we have to reduce the viscosity of the sputum by administration of certain mucolytic. அதுக்கு வந்து bromoxin, ambroxol, N-acetylcysteine and carbocysteine, இதெல்லாம் mucolytics கீழே வருது. இது இல்லாமல் நான் ப்ரொடக்டிவ் காப்னு சொன்னோம் பார்த்தீங்களா, சென்ட்ரல் காப் சப்ரசன்ட். எக்ஸாம்பிள் வந்து கொடின், போல்கொடின், இது வந்து ஓபிஐஸில் வருது. சில நான் ஓபிஐஸ் வந்து நஸ்காஃபின், டெக்ஸ்ட்ரோமித்தார்ஃபின், இது இல்லாமல் ஆன்டிஹிஸ்டாமைன்ஸ் லைக் குளோர்பெனிராமின் மெலியட், டைஃபெனைட்ராமைன், புரோமிதாசின், இதெல்லாம் சென்ட்ரல் காப் சப்ரசன்ட்டில் வருது. அதுக்கப்புறம் அட்ஜுவன்ட்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமாவுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சால்பிட்டமால், டெர்பிட்டாலின், இந்த மருந்தையும் நம்ம காஃபுக்கு கொடுக்கலாம். உதாரணமாக ஒரு காப் சிரப் எடுத்துக்கோங்களேன். காப் சிரப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டரண்ட் இருக்கும், ஒரு மியூக்கோலைட்டிக் இருக்கும், ஒரு சென்ட்ரல் காப் சப்ரசன்ட் இருக்கும். இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு காப் சிரப் பண்ணோம்னா அது வந்து நல்லா வேலை செய்யும். இப்போ மியூக்கோலைட்டிக்ஸ் என்னன்னு நம்ம பார்ப்போம். மியூக்கோலைட்டிக்ஸ் என்ன பண்ணணும்னா டீபாலிமரைஸ் தி மியூக்கோபாலிசாக்கரைட்ஸ் இன் bronchial secretion. bronchial secretionsல இருக்கக்கூடிய மியூக்கோபாலிசாக்கரைடை டீபாலிமரைஸ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த விஸ்காசிட்டி வந்து குறைஞ்சிடும். விஸ்காசிட்டி குறைஞ்சதுன்னா அந்த ஸ்போட்டம் வந்து பிரேக் டவுன் ஆகிடும். ஸ்போட்டம் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஈஸியாக அதை வந்து எக்ஸ்பெக்டரேட் பண்ணிடலாம். இது வந்து புரோமெக்சின். ஆம்பராக்சால் அதுவும் புரோமெக்சின் மாதிரி தான். அசிட்டல்சிஸ்டினும் கார்போசிஸ்டினும் என்ன பண்ணுவோம்னா they break sulfide bond in mucopolysaccharide. mucopolysaccharide வந்து எப்படி இன்டாக்டாக இருக்குனாக்கா பிகாஸ் ஆஃப் தி சல்ஃபைட் பாண்டு. அந்த சல்ஃபைட் பாண்டை உடைச்சிட்டோம்னாக்கா அந்த விஸ்காசிட்டி நம்ம கம்மி பண்ணிடலாம். அதன் மூலமாக நம்ம அந்த சளியை வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம். இது N-acetylcysteine அண்ட் கார்போசிஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா காப் சப்ரசன்ட், அதர்வைஸ் இட் இஸ் கால்டு ஆன்டிடசிவ். இது வந்து ஓபியம் அல்கலாய்ஸ் வந்து மித்தைல் மார்ஃபின். மித்தைல் மார்ஃபின் வந்து நத்திங் பட் கொடின். மார்ஃபினில் வந்து 2 OH குரூப் இருக்கும். ஒரு OH குரூப் எடுத்துகிட்டு மித்தைல் குரூப் போட்டோம்னாக்கா தட் இஸ் கால்டு மித்தைல் மார்ஃபின். அந்த மித்தைல் மார்ஃபின் வந்து அனால்ஜெசிக் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து செலக்டிவாக காப் சென்டரில் ஆக்ட் பண்ணுறதுனால அந்த காஃபை நம்ம சப்ரஸ் பண்ணிடலாம். 6 மணி நேரத்துக்கு இந்த மருந்து வேலை செய்யும். இதுக்கு அடிக்ஷன் லயபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. மார்ஃபின்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்ஷன் லயபிலிட்டி அதிகம். இந்த மருந்துக்கு வந்து அடிக்ஷன் லயபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. இது மார்ஃபினோட ட்ராபேக்ஸ் எல்லாம் வரும்னு வச்சுக்கோங்க. கான்ஸ்டிபேஷனு, ரெஸ்பிரேட்டரி டிப்ரெஷன், ட்ரௌசினஸ், இதெல்லாம் வந்து ட்ராபேக்ஸ் ஆஃப் தி கொடின். போல் கொடின்னு ஒன்று இருக்குது, கொடினோட டெரிவேட்டிவ்ஸ். அது என்னன்னா அனால்ஜெசிக் ஆக்ஷனே கிடையாது, அடிக்ஷன் ப்ராப்பர்ட்டியும் கிடையாது, ஆனால் லாங் ஆக்டிங் காப் சப்ரசன்ட். கொடின் வந்து 6 மணி நேரத்துக்கு வேலை செய்யும், இது 6 மணி நேரத்துக்கு மேலேயே வேலை செய்யும். அதனால தான் இட் இஸ் லாங்கர் ஆக்டிங் ஆன்டிடசிவ். நஸ்காஃபினும் டெக்ஸ்ட்ரோமித்தார்ஃபினும் வந்து நான் ஓபியாய்டு. ஓபியம் அல்கலாய் நஸ்காஃபின், இதையும் காஃப் வந்து சப்ரஸ் பண்ணணும். இட்ஸ் வெரி ஈக்குவலன்ட் டு தி கொடின். இது வந்து ஹிஸ்டமின் ரிலீஸை அதிகப்படுத்துறதுனால இட்ஸ் ஹிஸ்டமின் லிபரேட்டர். அதனால ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு இந்த நஸ்காஃபினை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. டெக்ஸ்ட்ரோமித்தார்ஃபின் ஒன்று இருக்குது, இது வந்து சிந்தட்டிக் ஓபியம் அல்கலாய்ஸு. இதுக்கும் வந்து ஆன்டிடசிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆனால் இது என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து கான்ஸ்டிபேட்டிங் எஃபெக்ட் கிடையாது. ஓபியம் டெரிவேட்டிவ்ஸாக இருந்தாலும் இது கான்ஸ்டிபேட்டிங் எஃபெக்டே கிடையாது. Some of the antihistamines, for example, on the chlorpheniramine, diphenhydramine, promethazine, because of its anticholinergic property and sedative property, it can be used for the treatment of allergic cough. Cough associated with allergy இருந்ததுன்னா antihistamine கொடுக்கலாம். இது இல்லாமல் bronchospasmum காஃபை இன்டியூஸ் பண்ணுறதுனால
அந்த மாரி காஃப்க்கு வந்து we can supplement with அதாவது நம்ம அட்ஜுவன்ட்னு சொன்னோம். Apart from the cough suppressant, we can give some of the bronchodilators like terbinafine, salbutamol அந்த மாதிரி மருந்தையும் நம்ம சேர்த்து கொடுக்கலாம். So with this, you have completed the drugs used in the treatment of cough and also some of the mucolytic. Next class, we will be discussing about the corticosteroids. Thank you.